நீ மாட்டிட்டா உயிரோட தான் அவனை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. எனக்கு அவ்வளோ அது போறதே அடிக்கல. இடம் நல்லா எருமை ஏதாவது வருமா? இது வரைக்கும் வந்ததில்ல. நாங்கள் வந்ததுனால வருமா? இதுக்கு மேலே வருமா? சீசன் இல்லை காயில் வச்சிருந்தேன். மாட்டுங்க தண்ணிக்கு இல்லை கல்லு செடிக்கும் எனக்கு கட்டை கிடைச்சி தூக்கி போடு. இதை வச்சு சமைக்கிறதுக்கு ட்ரை ஆகி வந்துரு மேல செருப்பு மாட்டிச்சு. அடுப்புல ஒர்க் பண்ணாது செருப்பு மாட்டிச்சுடா. ஏய் எடுத்துட்டு வா பார்த்து. நண்டுல நிறைய போயிருப்பா. ஈரமாக போச்சு. நண்டு ஏற்பட்டுங்க. நண்டு செருப்பு எல்லாத்தையும் நண்டு தான் இருக்குது. அதில் இருக்குது. இப்போ எப்படி இது ஏற்காடு உள்ள சென்ட்ரல் ஆக்கா சின்ன நீ இப்போ நீ பகலில் வந்து பேசிட்டு போட்டுக்கலாம், பைக்கு போடக்கூடாது. அது வெயிலில் வரும்போது தடையிட்டு இருந்தால் போதும். அன்றைக்கி இடம் ஒன்றும் கிடையாது. நான் வாங்கி மீன் சொன்ன வீடியோ போட்டுருக்க மாதிரி யூடியூப்ல எடுத்தது. இந்த நேரத்தை வீடியோ போடணும் மீன் சொன்ன செஞ்சுருக்க மாதிரியே. எடுத்துக்கிற போதுண்டா நண்டு என்ன அடுத்தது இல்லையே அதான் பெருசு வருதுண்ணா. இது வந்து 2 பேர் 2 வீலரில் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடலாம். 2 பேர்த்துக்கு ஒரு புது ட்ரிப்னா கரெக்டாக இருக்கும். அது என்னது ஒரு பக்கம் நண்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இங்கே எங்கே செடிக்குள்ள செடிக்குள்ளே தெரிய மாட்டேங்குது.
அந்த பேக் திறந்துங்க. கொஞ்சம் ஓப்பனாக இருந்துச்சு டக்குன்னு ஓடிக்கி விட்டுருச்சு. கல்லுக்குள்ளே போய் மறந்து ஓரத்தில் இருக்கிறா டக்கு. அப்படி தான் என் ஆஃபீஸில் ஒருத்தன் தண்ணி குடிச்சிட்டே இருப்பான். ராயனி வருஷத்துக்கு கொடுத்துருந்தேன். கணக்கு தெரியாதுன்னா நான் கொஞ்சம் சேர்த்து போடணும்னா அப்படியே முழுசாக எடுத்து கொடுத்துருவோம். பொறுமையாக தெரியாது நான் எத்தனை பேர் வருவாங்க என்ன சிக்கன் எத்தனை பேர் நம்மளே முல்ல நம்ம வீட்லேயும் அப்புறம் எடி போகிறதில்ல 5 பேஸ்ட்டு வீட்டில் சத்திவா நீ கல்யாணம் உனக்கு கல்யாணம் உனக்கு சாப்பிடல. இல்லை போகிறப்ப எடுத்துகிட்டு இது வந்து நீ முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை ஃபுல்லாக நிறையா ஊற்றி குழம்பே வச்சு விட்ரு. கூட்டினால பெருசாக அந்த நம்ம வீடியோ கிடையாது. கேம்பிங் சரியான ட்ரிக்கானா யாருக்கும் தெரியாத வரையும் ஒதுக்கி போட்டுரு. இது நல்லா காயிடணும். இது உடனே கொஞ்சம் இதாக வரணும். கொஞ்சம் இருக்குன்னு நான் போதும் தானே எந்த அளவுக்கு காயுது அந்த அளவுக்கு பரவாயில்ல. நெருப்பு போட்டு வேற இது பண்ணிக்கலாம். இது பண்ணிக்க இதெல்லாம் உடச்சி பெருசு பெருசாக முக்கோணமாக வச்சுக்கலாம். கடைசியாக இப்படி இது பண்ணிக்க. நீதான் முக்கோணமாக கொடுத்துக்கலாம் வெந்து போன பிறகு. இது கடைசியாக வச்சா அந்த பக்கம் எடுத்துக்க. என்ன பண்ணுறேன்னா 2 10 பக்கமாக ஆகி போச்சா. கை விட்டுருக்கான் சால்ட்டை போய் உடனே வீடியோ வந்து காட்டிட்டு இருக்கிறான். இவ்வளோ கருது போட்டு காட்டலாம். இங்கே சொன்னாங்க கூட யாராவது அவருக்கு இது பண்ணுறது ஹெல்ப் பண்ணுறது இல்லை நம்ம இண்டஸ்ட்ரி இறங்கி இருந்தால் தான் அவனை பண்ண முடியும். இண்டஸ்ட்ரி இல்லாமல் யார் 10 பேர் நீ கூட்டு வந்தாலுமே உனக்கு எடுத்து போயிடும். என்னடா போடா இப்படி பண்ணலாமா போடான்ட்டு போயிடும். இண்டஸ்ட்ரி இருந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். கிளி பக்கம் கிளி பொறுத்துட்டீங்களா? அங்கே அதுலேயே அதுலேயே இப்போ பொறுத்துட்டீங்களா? இதில் வெளியே அழுத்து இப்போ 10 வீட்டில் வெளியே திருப்பு கிரில் அவன் தான் ரெடி பண்ணிருக்கான். சூப்பராக கிரில் பாருங்கள் எவ்வளோ பெருசு போட்டோம். இவ்வளோ சின்னதாக இருந்திருக்கு. இதுக்குமே ப்ரிப்பரேஷன் ஆகி வந்துருக்காங்க. கூட ஒரு 4 பேர் சாப்பிடலாம். 4 பேர்லாம் சாப்பிட போய் சொல்கிறாங்க. தெரியுதா போகுது கொஞ்சம் ரைட் இருக்கு. எல்லாம் தீயுது. வீட்டில் செஞ்சால் கூட அந்த டேஸ்ட் இருக்காதுங்க. சேர்த்து போய் பிடிக்கிறதுன்னு வச்சுக்கியா பெருங்கோழியா அவட சின்ன உள்ள இருக்கு பார்க்கணும் இல்லை. இருந்துச்சு கொஞ்சம் மூடி தண்ணி ஊற்றணும். வரணும். அவர் கையில் இருக்கிறது முட்டை. அப்படி நெருப்பு வச்சுருந்தோம்.
இது இதுக்கு எங்கே இருந்தா அப்படி அது ஒன்றும் அப்படி கடந்தது போகும். எடுத்துக்க. அப்படியே பாருங்க சிக்கனோட நிலாவை அப்படியே நம்ம காட்டை அதே பார்த்துக்கலாம். நம்ம இதை அண்ணால இப்பயே சாப்பிட்டுட்டு ஃபயர் மட்டும் பண்ணிக்கிட்டு நம்ம சுற்றி உட்காந்துட்டு வரலாம். போட்டோம் உப்பு இது வேணா அப்படியே ஆன் பண்ணிக்கலாம். அப்படியே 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 இங்கே காட்டு அப்படியே அப்படியா? ஆ வாடா. அப்படியே போ. அப்படியே 4 பத்தி ரைட் வினோதுக்கு அப்படியே வினோத் பார்த்துக்கு கொஞ்சம் லைட்டுலாம் லைட்டாக சாய்ச்சி விடலாது வராது என்னன்ற கீழே ஊற்றாம போட்டுருக்கேன் ஊற்று ஊற்று நீங்கள் வந்து குழம்பு ஊற்றிக்கலாம். அப்படியே இப்போ சோறு சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வடிக்க போகிறோம். கல் மேலே என்ன கட்டை மண்ணை பற்றி சைடில் கட்டை மேலே மேலே காட்டு இருந்தேன். ஓகே காட்டு நம்ம போடுறத நாளைக்கு அப்படியே நடுவில் ஃபோக்கஸ் பண்ணிக்கங்க. பிடிச்சி போட்டுருவோம். அப்படியே ரவுண்டு பக்கம் நம்ம சிப்பஸ்லாம் எங்களுக்கு காலையில் பார்த்துக்கலாம். கரெக்டாக பேக் இந்த வீடியோ எடுக்காங்க பார்த்து சவுண்டு இருக்கு. அந்த கவலை கத்துறது எல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் எடுத்தாச்சு. அது எடுத்துக்கிறோம். அது கொஞ்சம் சவுண்டு இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் பேசிக்கிட்டோம். அப்புறம் அது எடுத்துக்கலாம்னு இருக்கோம். நம்ம வந்து இந்த எழுச்சி பக்கமாக தான் நமக்கு அந்த நம்ம வெளிக்குமே தேவை. அது இந்த வெளிச்சமும் அந்த வெளிச்சம் மட்டும் இருந்தால் போதும். ரிப்பீட் ஆகுது மாதிரி பாராது சார் சரிதா? போட்டா போடு எல்லாத்துக்கும். அப்படியே அப்படியே ஒரு கண்ணை வை. இதை வந்து இதை நீட்டாக சொன்ன கடை உடைக்கணும். அதான் 5 இல்லைன்னா பசங்க இதில் தான் போமா. அப்படியே 5 எடுத்துக்கிறேன். கத்திரி வறுத்துப்படி ஏன்னா கீழக்கெல்லாம் பொத்து பொத்து குழம்பு உப்பு கம்மியாக இருக்கணும். இதோ யூடியூப் வீட்டில் கிரேவி பின்னாடி உள்ள போனாங்க. ஒன்றும் இல்லை அண்ணே, காலுக்கு ஒரு தலைவாணி கிடைக்குமா? இவர் தான் நம்ம யூடியூப் சேனல் யார் நல்லா அப்போ வேலை செஞ்சு தூங்கிட்டாரு. கீழே அப்ரண்டிஸ் 2 பேர் வந்துச்சுங்க.